அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் வாரிசு அரசியல் நல்லது அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒரு கட்சியில வாரிசு அரசியல் உச்சத்துல இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த கட்சி சீக்கிரமே கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி காணாம போயிடும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் தேமுதிக ஒரு வழியா அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறி விட்டது. இதுல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டே இருக்கும்போது கூட சுதீஷ் அவர்கள் பேசினது கூட்டணி தர்மத்துக்கு ஒத்து வராத விஷயங்கள். அதை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருந்தோம். ரப்பர் பேண்டை ரொம்ப இழுத்துட்டாங்க, அதான் பட்டுன்னு கையில் அடிச்சிடுச்சு. இப்போ ரொம்பவே வீரமா நாங்க தனியா நிக்கிறத பத்தி யோசிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. சில பேர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மக்கள் நீதி மையம் இதுல எல்லாம் கூட்டணி சேருவீங்களா அப்படின்றதுக்கு. நாங்க தாங்க சீனியர், நாங்க தான் முதல்ல கட்சி ஆரம்பிச்சோம் அப்படின்னாங்க. சரி, பட் இவருக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவர் டி ராஜேந்தர். அப்போ அவர் சீனியர்னு ஏற்றுக்குன்னு அவரை முதல்வர் வேட்பாளர் அவர் கூட்டணியில் போய் சேருவாங்களா? ஒருவேளை அவர் கட்சி அறிவை பண்ணதா இருந்தா. இந்த மாதிரி விஜயகாந்த் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. சரி, நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இன்னைக்கு தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவரை நம்பி மட்டுமே ஆரம்பிச்ச கட்சிங்க. அது மாற்றத்தை தேடுற மக்களுக்கு அது ஒரு வாய்ப்பா இருந்தது. பட் இந்த திரை நடிகர்கள்கிட்ட இதாங்க ஒரு பிரச்சனை. தேர்தலையே அவங்க ஜெயிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுதான் வரலாறு நமக்கு நிறைய நேரங்களில் காமிச்சிருக்கு. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 2016 ஒரு பெரிய மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க வாங்கின ஓட்டுகள் எத்தனைங்க? தேமுதிகவே அரௌண்ட் 2.5% தான் வாங்கினாங்க. 2006 8 சம்திங் வாங்கின தேமுதிக 2.5% குறைஞ்சு போச்சு. அந்த மக்கள் நல கூட்டணியே கிட்டத்தட்ட 6% தான் வாங்குச்சு. இதுல கூட்டணி நடக்கும்போது ஒரு மாதிரி பேசினாங்க அப்படின்னா, கூட்டணியை விட்டு வெளில வந்த பிறகு சுதீஷ் அவர்களுடைய பேச்சு அதெல்லாம் சரியில்லைங்க. பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே கடந்த தேர்தலும் போது இந்த பக்கம் திமுக அந்த பக்கம் அதிமுக அப்படின்னு 2 பேருக்கிட்டையும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அதை துரைமுருகன் அவர்கள் போட்டு உடைச்சு இதெல்லாம் நடந்தது. ஆனாலும் அதிமுக அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தினாங்க. பட் அவங்க கேட்கறது டூ மச். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏங்க பாமகவோட அதிக சீட்டுகள் வேணும் அப்படின்னு கேட்கறாங்களா? அப்படி என்ன உங்களுக்கு பலம் இருக்கு? சொல்றாங்க, திருச்சி தாண்டினா பாமகவுக்கு சப்போர்ட் கிடையாது, ஆனா எங்களுடைய சப்போர்ட் பேசுன்றது தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்குன்னு. தமிழ்நாடு முழுக்க எத்தனை தொகுதியில் எத்தனை ஓட்டு இருக்குது உங்களுக்கு? இதுல அவர் சொல்றாரு சுதீஷ் அவர்கள், KP முனுசாமி அவர்கள் பாமகவுடைய ஸ்லீப்பர் செல்லா இருக்காரு அப்படின்னு. அவர் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க பாமகவோட நாங்க பெரிய கட்சி அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, என்னங்க பாமகவோட ஓட்டு ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பத்தி புரிஞ்சுக்காம நீங்க இது மாதிரி பேசுறீங்களே அப்படின்னோட அதை தான் ஒரு ஸ்லீப்பர் செல் அப்படின்ட்டாங்க. பாருங்க, பாமக ரொம்பவே ஒரு ஆச்சரியமான ஒரு கட்சி. அவங்களுடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா, அவங்க போட்டிக்கிட்ட எல்லா தேர்தல்கள்லையும் 1996 தவிர 5.something% ஓட்டு வாங்குறாங்க. அது எந்த கூட்டணியில இருந்தாலும் தனியா இருந்தாலும். அதுதான் ஆச்சரியம். 2011 திமுக கூட்டணியில போட்டிக்கிட்டு 30 தொகுதிகளில் நிற்கிறாங்க. அப்பவும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் 5.something. 2016 தனித்து நின்று எல்லா தொகுதிகளையும் போட்டியிடுகிறாங்க. அப்பவும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் 5.something. அந்த 96 தவிர மற்ற எல்லா தேர்தல்களையும் கன்சிஸ்டண்டா 5.something ஓட்டு வாங்குற ஒரே கட்சி பாமக தான். அதுலயும் அவங்களுடைய ஓட்டுகள் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு 40-60 தொகுதிகளில் கான்சென்ட்ரேட்டடா இருக்கு அப்படின்னும் போது அது ஃபோர்ஸ் மல்டிப்ளேயர். அவங்களோட போய் தேமுதிக இவங்களை கம்பேர் பண்ணாங்கன்னா அது நியாயமா? அது இதுல வேற சுதீஷ் அவர்கள் சாபம் கொடுக்கிறாரு, அதிமுக எல்லா தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கும் அப்படின்னு. 2016 மக்கள் நல கூட்டணியில நீங்க எத்தனை தொகுதிகளில் டெபாசிட் இழந்தீங்க அப்படின்றது சரித்திரம். 2016 தேமுதிக பாமக ரெண்டுமே இல்லாம ஜெயிச்ச கட்சி அதிமுக. நீங்க என்னடான்னா இன்னைக்கு அதிமுகவுக்கு சாபம் கொடுக்குறீங்க. எப்பவுமே நம்மளுடைய பலத்தை அதிகமா மதிப்பிடக்கூடாது, எதிராளியோட பலத்தை குறைச்சு மதிப்பிடக்கூடாது அப்படின்வாங்க. ஆனா இவங்க ரெண்டுத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தனியா நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கட்சியில இருக்கவங்களே பாதி பேர் காணாம போயிடுவாங்க. தனியா நிக்கிறதுலாம் சான்ஸே கிடையாதுங்க. அதுல வேற அந்த பேச்சுவார்த்தைகளும் போது என்ன நடந்தது அப்படின்றத பத்தி பயங்கரமா வெளில சொல்லியிருக்காரு. அது தப்புங்க. 1000 விஷயங்கள் பேசலாம், அதெல்லாம் திரைமறைவில் நடக்கிற விஷயங்கள். அதை அப்படியே சொல்றது, அது உண்மையா பொய்யா அது வேற விஷயம். இதெல்லாம் அப்போ நாளைக்கு எந்த கட்சி உங்களை கூப்பிடுவாங்க சொல்லுங்க பேச்சுவார்த்தை? ஐயா இவங்க கிட்ட ஏதாவது கூப்பிட்டு பேசுறானா அதுக்கப்புறம் அந்த ஆள் வெளில பேட்டி கொடுத்துருவாரு அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? இது மறுபடியும் பண்ற தப்பு அது. பட் இந்த தேர்தலோட தேமுக முடிந்து விடும் அப்படின்னு நேற்றுக்கு நான் சொன்னேன். அது சீக்கிரமே நிஜமாயிடும் போல இருக்கு. இதுல இளைய கேப்டன், ஆமா இப்படிதான் இன்னும் கொஞ்ச நாள் அப்படிதான் சொல்ல போறாங்க, நாமளே முதல்ல அந்த பட்டத்தை கொடுத்ததா இருப்போமே, விஜய பிரபாகரன் அவர்கள்
அவர் என்னவோ வந்து அரசியல்ல பழந்தின்னு கொட்டை போட்ட அரசியல்வாதி மாதிரி பேசிட்டு இருக்காரு. சிங்கம் குகையை விட்டு வெளியே வந்து விட்டது, இனிமே போய் வேட்டையாட வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு. பார்த்து சிங்கத்தையே வேட்டையாடி போட போறாங்க. அவர் ஒரு தடவை ஒரு பேட்டியில சொன்னாருங்க, இந்த ரஜினிகாந்த், கமலஹாசன் இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆரை பத்தி, அவங்களோட வாரிசு, அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது பேசுறதை பத்தி சொல்லும்போது, அவங்க எப்படிங்க வந்து எம்ஜிஆர் வாரிசுன்னு சொல்ல முடியும், எம்ஜிஆர் பேரை உபயோகப்படுத்த முடியும், அவங்க எந்த சினிமாலையாவது எம்ஜிஆர் மாதிரி ஒரு சீன் வச்சாங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆடி போயிட்டேன் நான். பாருங்க, கேப்டன் வந்து அவருடைய படங்கள் எல்லாம் வந்து எம்ஜிஆர் மாதிரி சீன் வைப்பாரு, பாட்டு வைப்பாரு அப்படின்னு. அப்போ ஒருத்தரோட அரசியல் வாரிசு அப்படின்னு சொல்லிக்கணும்னா அந்த அவரும் திரையில நடிகராக இருந்திருக்கணும், இவரும் திரையில நடிகராக இருந்திருக்கணும், முக்கியமா அவரை மாதிரியே சீனு பாட்டு வச்சிருக்கணும். அப்பதான் அரசியல் வாரிசா. இந்த மாதிரி ஒரு புதுமையான அரசியல் தத்துவத்தை கண்டுபிடிச்சதுக்காக விஜய பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு அரசியல் விஞ்ஞானியின் பட்டம் கொடுக்கலாம். என்னால முடிஞ்சது இளைய கேப்டன் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். 2006 தனித்து போட்டிக்கிட்டு 8.3% ஓட்டு வாங்கினாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுடைய ஓட்டு அப்படின்றது சரிந்து கொண்டே வந்திருக்கின்றது. அப்புறம் எந்த தைரியத்தில் நீங்க வந்து எனக்கு பாமக மேல 25 சீட்டு கூட, அவ்வளவு சீட்டு கூட அப்படின்னு கேட்க முடியும்? யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதுல வேற இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, அதிமுக கூட்டணியில நாம இல்ல, திமுகவும் நம்மளை கூப்பிடல. எப்படி கூப்பிடுவாங்க? நீங்க ஒரே சமயத்துல 2 கட்சிகளோடையும் பேசினதுதான் போன தடவை பகிங்கரமா வெளில வந்துருச்சுல. ஏதோ அதிமுக வந்து மதிச்சு சரி போய் தொலைதே அவங்க அப்படி பேசியிருந்தாலும் அது ஒவ்வொரு கட்சியும் பண்றதா அப்படின்ட்டு கூப்பிட்டு பேசினாங்க. அது மட்டும் இல்ல, பேச்சுவார்த்தை நடக்கும் போதும் சரி, பேச்சுவார்த்தை முறிந்த பிறகும் சரி, இந்த கட்சியில தேமுதிக வந்து கூட்டணி தர்மத்தை மீறி என்னென்னவோ பேசினாலும் அதிமுக வந்து நாகரிகமா பேசிட்டு இருக்காங்க. அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ரொம்பவே நாகரிகமா பேசியிருக்காரு. நிஜமாவே பாராட்டப்பட வேண்டிய விஷயங்க அது. இன்னைக்கு தேமுதிக அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த கட்சியில எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க? கேப்டன் விஜயகாந்த், அவரை மட்டுமே நம்பி ஆரம்பிச்ச கட்சி அது. அடுத்தது இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அவங்க விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி. அப்புறம் சுதீஷ் அவர்கள், அவர் யாரு? அவருடைய மைத்துனர். அப்புறம் விஜய பிரபாகரன், அவர் யாரு? கேப்டனுடைய மகன். இதுக்கப்புறம் ஒரு 5 தலைவர்கள் சொல்லுங்க தேமுதிக. இந்த குடும்பத்துக்காக மட்டுமே கட்சி நடத்திட்டு இருக்காங்க இவங்க. இதுல வாரிசு அரசியல் எதிர்த்து வேற போராட போறாங்க. ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒண்ணு நிச்சயம், தனித்து போட்டியிடுவது அப்படின்ற முடிவை தேமுதிக எடுத்தாங்க அப்படின்னா கட்சியில் இருக்க பாதி பேர் காணாம போயிடுவாங்க. நிறுத்துறதுக்கே அவங்க ஆளை தேட வேண்டியிருக்கும். ரொம்பவே ஒரு டெலிகேட்டான சிச்சுவேஷன் அது தேமுதிகக்கு. ஆனால் திமுகலையும் இவங்களை கூப்பிட்டு இனிமேல் சீட்டு கொடுக்க போகிறது கிடையாதுங்க. அது நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருந்தோம். வேணும்னா ஒன்று செய்யலாம், வந்து இவங்க வந்து எங்களுக்கு சீட்டு கொடுக்காம இது மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால அவங்கள பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக திமுக வந்து இதயத்தில் இடம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியிலேருந்து வெளில வந்ததை பார்த்து கதி கலங்கி போயிருக்க ஒரு கட்சி திமுக அப்படின்னு நம்பத்தகாத வட்டாரங்கள் சொல்லுகின்றன. என்ன காரணம்னா, போன தடவை மக்கள் நல கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இப்போ இந்த பக்கம் வந்துட்டாங்க. தேமுதிகவும் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா மறுபடியும் மக்கள் நல கூட்டணியா அப்படின்னு ஆடி போயிருக்காங்களா அவங்க. அதனால திமுக மேலிடம் வந்து ஒரு 7.5 பேர் கொண்ட குழு ஆரம்பிச்சிருக்காங்களா. அவங்க வந்து எப்படியாவது சுதீஷ் அவர்களிடம் போய் பேசி, தயவு செஞ்சு நீங்க திமுக ஆதரவுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, நாங்க எப்படியாவது ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தானோ அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அகைன் நம்பத்தகாத வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னா ஒரே காமெடியா பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு அரசியலே அப்படிதாங்க ஆயினுக்குது. அதுலயும் இந்த கூட்டணி அப்படின்ற பேர்ல அவங்க பண்ற காமெடி இருக்கு பாருங்க, தாங்க முடியல. நீங்க இந்த காமெடி சேனல்லாம் நிறுத்திட்டு இந்த அரசியல்வாதிகளோட பேட்டியை பார்த்திருந்தாலே போதும், பயங்கர காமெடியா இருக்கு. சீமானாருடைய பேட்டி ஒண்ணு பார்த்தேன். என்ன பேசுறாருன்னு அவருக்கே புரியுதா? ஆனா அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்றதை பார்க்கும்போது அது பயங்கர காமெடியா இருக்கு. சொல்றார், பிரதமர் அவரே ஒரு சீக்கியர், அவர் ஒருத்தர் அமைச்சிருந்தாருங்க. என்னத்துக்கு? ஆமா சொன்னாரு, மோடிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எங்க பிரதமர் சீக்கியர்னா அப்ப அவர் மன்மோகன் சிங்கா இருக்கணும். அப்போ மன்மோகன் சிங் வந்து ஒரு ஆள் அமைச்சு மோடிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா, இதுல கருணாஸ் புலிப்படை தலைவர், அவர் வந்து அதிமுக சீட்டு கொடுக்கல அப்படின்ன உடனே கபால் என்ன பண்ணாரு, ஏதோ 90-94 சீட்ல நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு அவங்க கட்சி ஆள் இருக்கா அது தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு திமுக ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயத்தில் போட்டு அண்ணன் அமைப்பு செயலாளர் RS பாரதி அவர்கள் கிட்ட அவருடைய ஆதரவு கடிதத்தை கொடுத்தாரு. நல்ல காலம் இவருக்கு சீட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் கொடுத்துருந்தாங்கன்னா மறுபடியும் அண்ணன் அமைப்பு செயலாளர் வந்து நாங்க போட்ட பிச்சைன்னு சொல்லியிருப்பாரு. அது வரைக்கும் கருணாஸ் அவர்கள் சந்தோஷப்படணும். வந்துட்டாருங்க, சீட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துருந்தாங்க போல இருக்குது. கூப்பிட்டு பேச்சுவார்த்தை கூட நடத்தல. எதுக்கு பேசணும்? கொடுக்கறதா இருந்தா தானே. அதனால இப்ப ஆதரவை வாபஸ் வாங்கி கொண்டார். அதே மாதிரி மக்கள் ஜனநாயக கட்சி தமிமுன் அன்சாரி அவர்கள்,
அதுவும் இதெல்லாம் ஒன் மேன் பார்ட்டி. இதெல்லாம் அவரும் வந்து ஆதரவு அப்படின்னாரு. இப்போ வந்து சீட்டு கொடுக்கல, பேசக்கூட இல்லை அப்படின்ன உடனே செயற்குழுவை கூட்டி விவாதிக்க போறாராம் என்ன பண்ணலான்னு. செயற்குழுலாம் வச்சிருக்காங்களா அந்த கட்சியில? பரவாயில்ல, பெரிய கட்சி தான் போல இருக்கு. இன்ஃபேக்ட் திஸ் இஸ் அ ரைட் டைம். இந்த மாதிரி சிறிய கட்சிகளோட ஆதிக்கத்தை ஒழிச்சாகணுங்க. என்ன இப்படி பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சிறிய கட்சிகளுக்கு என்ன கொள்கை சொல்லுங்க. தேமுதிகாலே ஒரு தடவை சொன்னாங்க, யார் எங்களுக்கு நிறைய சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட கூட்டணி அப்படின்னாங்க. இதுதான் கொள்கையா? ஒரே நேரத்தில் 2 பேரோடையும் பேச்சுவார்த்தை நடத்துறது இதுதான் கொள்கையா? எனக்கு சீட்டு கொடுத்தா ஆதரவு, இல்லைன்னா ஆதரவு வாபஸ், இதுதான் கொள்கையா? கொள்கையே இல்லாம ஒரு கட்சி நடத்துறதுக்கு எதுக்கு இந்த கட்சியெல்லாம் இருக்கணும்ன்ற. இந்த தேர்தலுக்கு பிறகு அது பெரிய கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து இனிமேலாவது இந்த சிறிய கட்சிகளோட ஆதிக்கத்தை ஒழிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரே ஒரு தலைவர் எம்எல்ஏ கூட இல்லாமல் வச்சுட்டு லெட்டர் பேடு வச்சுட்டு நடத்துகிற கட்சிகள்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் பயங்கர டிமாண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு வழிகட்டணும் அப்படின்னு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணுங்க. இதில் வந்து தமிழருவி மணியன் அவர்கள், அவர் மேலே எனக்கு நிறையவே மதிப்பும் மரியாதையும் இருக்குது. பெரிய தமிழறிஞர், அது மட்டும் இல்லை நல்ல ஒரு பேச்சாளர், ஆக்கப்பூர்வமான சிந்தனையாளர். அதனால் அவரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனாலும் சில நேரங்கள் அவர் தெரிவித்த கருத்துக்கள் வந்து அவருடைய நேர்மைக்கும் தூய்மைக்கும் ஒத்து வர மாதிரி இல்லைங்க. காந்திய மக்கள் இயக்கம் அப்படின்னு நடத்திட்டு இருக்காரு. காந்தி வந்து த எண்ட் டஸ் நாட் ஜஸ்டிஃபை த மீன்ஸ் அப்படின்னு சொன்னவர். அவர் அந்த மாதிரி கருத்துக்கள் சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியல. அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னு சொன்ன உடனே நான் அப்படியே அரசியலை விட்டே போறேன் அப்படின்ட்டு ஒரு கடிதம் எழுதிட்டு போனாரு. சரி, அரசியலை விட்டு ஒதுங்கிட்டார்ல, அப்புறம் என்ன காந்திய மக்கள் இயக்கம் வந்து தேர்தலில் பங்கு பெறாது, புறக்கணிக்கிறோம் அப்படின்னு. நீங்க தான் அரசியலே இல்லையே, அப்புறம் என்ன உங்க இயக்கம் தேர்தலில் புறக்கணிச்சா என்ன, புறக்கணிக்காட்டா என்ன? இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை தேர்தல் நீங்க இந்த காந்திய மக்கள் இயக்கம் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கு? ஏன்னாங்க நீங்க சொன்னதுல நீங்களே வந்து கன்சிஸ்டண்டா இல்லைன்னா எப்படிங்க? இல்ல காந்தி பேர்ல வேற இயக்கம் நடத்துறீங்க. இதுல இன்னொருத்தர் அறிவிக்கப்படாத கட்சியில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட அடுத்த ஆள் அர்ஜுனமூர்த்தி அவர்கள், அவர் ஒரு பக்கம் உட்காந்து இந்திய மக்கள் முன்னேற்ற கழகமா, ஆமா அது மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நண்பர் ஒருவர் கமெண்ட் போட்டிருந்தாரு, யாருமே இந்த கட்சியை பத்தி பேசல, நீங்களாவது பேசுங்க, டேஷ் பண்றதில்லை அப்படின்றது நிரூபிங்க அப்படின்னாரு. ஒரு டெராகட்ரி டேம் அது. பட் என்னையோ அவருடைய கருத்து சுதந்திரம், நம்ம அதை தப்பா எடுத்துக்கல. பட் என்னங்க பேசுறது அவர் கட்சியை பத்தி? அவர் ஒரு பெரிய அறிவுஜீவி அப்படின்றாங்க. பாஜகவில் வேற ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இங்க கட்சியே ஆரம்பிக்கலையே, ஆரம்பிக்காத கட்சியில எனக்கு என்ன பொறுப்பு அப்படின்னு கேட்டிருக்கணும். இவரும் கேட்கல, தமிழறிவு மணியன் அவர்களும் கேட்கல. சரி, அவர் அதுக்கப்புறம் கட்சியை ஆரம்பிக்க போறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுல வாக்குறுதியை பாருங்க. ஆரோக்கியம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படின்றதுக்காக குடும்ப அட்டை வச்சிருக்கும் எல்லாருக்கும் வந்து 1/2 லிட்டர் 1 லிட்டர் பால் இலவசம் அப்படின்னு. இந்த இலவசத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்களா? சரி, இன்னைக்கு இலவசம் அறிவிச்சாதான் ஓட்டு விடும் அப்படின்னு நீங்களும் தப்பிக்க முடியாது. எப்படியும் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது. ஏங்க 1/2 லிட்டர் 1 லிட்டர் பால், ஒரு 10 லிட்டர் பால், இல்ல ஒரு மாடு அப்படியே சொல்லிட்டு போலாமே. அதோட ஒண்ணு சொன்னாரு, இந்த உழைக்கும் மகளிருக்கு வந்து இலவச பஸ் பாஸ், ரயில் பாஸ் அப்படின்னு. ஐயா, நீங்க போட்டியிட போடுவது வந்து சட்டமன்ற தேர்தல். இந்த ரயில் இலவச பாஸ் அப்படின்றது மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்கள்லாம் அதுக்கெல்லாம் பாஸ் கொடுக்க முடியாது. சரி, அறிவுஜீவி அதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சிருப்பாரு. அதனால அதை நாம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், நண்பர்கள் பல பேர் சொன்னாங்க, என்ன சார் நீங்க வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு. நானும் அவரை ரொம்ப சீரியஸ் பொலிட்டிஷியன் அப்படின்னு நினைச்சிருந்தா பயங்கர காமெடி பண்றாருங்க அவரு. ஏன் காமெடி படம் தான் அவரோடதெல்லாம் நிறைய ஹிட் ஆகுதுன்னு நினைச்சிட்டாரா? யார் வந்தாலும் நாங்கள் அரவணைப்போம் அப்படின்னு தேமுதிக வெளில வந்தோடனே சொல்லியிருக்காரு. இதுதான் கொள்கையா? ஏற்கனவே வந்து காங்கிரஸ் எங்களுடன் வந்தால் இணைந்தால் நல்லதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பாருங்க, நாங்கள் ஒரு வெல்கம் போர்டு வச்சிருக்கோம், யார் வேணா வரலாம் அப்படின்னு சொன்னா யாரும் வரமாட்டாங்க. நாம முன்னாடி போய் இறங்கி வேலை செய்யணும். என்னதான் நீங்க சினிமால வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருந்தாலும் அரசியல்ல கிடையாதுங்க. நாம தான் போயிட்டு ஐயா வாங்க அப்படின்னு கூட்டணிக்கு இழுக்கணும். அதை விட்டுட்டு பாருங்க, நாங்க போர்டு வச்சிட்டோம், வரவங்க வரலாம் அப்படின்னா யார் வருவாங்க? அதுக்கு நாங்க சீனியர், இவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அதுக்குள்ள அங்கேயிருந்து தேமுதிக ரிப்ளை வந்துருச்சு. ஆனா சரத்குமார் அவர்கள் வந்து அவசரப்பட்டு அதிமுக விட்டு போய்கிட்டோமோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்றதா மறுபடியும் அந்த நம்பத்தகாத வட்டாரங்களிலிருந்து செய்திகள் கூறுகின்றன. அவர் வந்து அதிமுகல எங்கள் பலத்துக்கு ஏற்ற தொகுதிகள் கொடுக்கவில்லைன்னு வெளில போனாரு. அவர் பலத்துக்கு எவ்வளவு கொடுப்பாங்கன்னு தெரியல. இங்க வந்து கமல்ஹாசன் நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டார் அப்படின்னாங்க. 40 சீட்டை தூக்கி கொடுத்துட்டாராம். அப்படியே ஆடி போயிருக்காராம் சரத்குமார். 40 சீட்டு கொடுத்துட்டாரு, எங்க நான் ஆளை தேடுறது அப்படின்னு. இதுக்கு நான் அதிமுகலேயே இருந்திருக்கலாமே, சீட்டு கொடுக்காட்ட கூட பரவாயில்ல அப்படின்னு ஃபீல் பண்றதா அதே நம்பத்தகாத வட்டாரங்கள் கூறுகின்றன. பரவாயில்ல, இதுல ஐஜேகே பாரிவேந்தர் அவருடைய கட்சிக்கும் 40 சீட்டு கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, அள்ளி அள்ளி கொடுக்குறாருங்க. அதான் நான் சொன்னேன், காங்கிரஸ் போயிருந்தா 100 சீட்டே கொடுத்துருப்பாங்க. தப்பு பண்ணிட்டாங்க காங்கிரஸ்ல. காமெடி அப்படின்னு நமக்கு ஞாபகம் வருது வந்து
ராகுல் காந்தி அவர்கள் தான். அவர் சொல்லியிருக்காரு, ஜோதிராதித்ய சிந்தியா அவர் இங்கே இருந்திருந்தாருன்னா, கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தாருன்னா சிஎம்மா வந்திருக்கலாம். இப்போ பாஜக போய் சேர்ந்த உடனே பேக் பஞ்சர் ஆயிட்டாரு அப்படின்னு. இவர் என்ன கஷ்டப்பட்டு உழைச்சு தலைவர் பதவிக்கு வந்தாரு? இன்னாருடைய புள்ள அப்படின்ற ஒரே தகுதியில தானே இவருக்கு கட்சி தலைவர் பதவி கொடுத்தாங்க, பிரதமர் வேட்பாளர்லாம் அறிவிச்சாங்க. இவர் தகுதியை பத்தி உழைப்பை பத்தி பேசுறாரு. ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. ஆனா ஒண்ணு நல்லா யோசிக்கணும். சரி, ஜோதிராதித்ய சிந்தியாவது பேக் பெஞ்சர் ஆகிறாரு பாஜகன்னு சொல்லலாம். ஆனா அமேதின்ற ஸ்கூல்ல உங்களை பெஞ்சில் கூட நிக்க விடாம வெளில துரத்துட்டாங்களா தலைவரே? நீங்க பேசுறீங்களா பேக் பெஞ்சை பத்தி? இப்ப வயநாடுல உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவொடனே வடக்குல இருக்க மக்கள்லாம் வேற மாதிரி, ஆனா தெற்குல அதுவும் கேரளால இருக்க மக்கள் தான் யோசிச்சு அரசியல ஈடுபாடு காட்டி ஓட்டு போடுறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு இத்தனை வருஷமா உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஓட்டு போட்ட நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் அசிங்கப்படுத்திட்டீங்களே. நீங்க பேசுறீங்களா உழைப்பை பத்தி? அதே வாரிசு அரசியல் காரணமா இப்ப காங்கிரஸ், அதாவதுங்க இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்னு வெள்ளக்காரன் ஆரம்பிச்ச கட்சி, அது இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல அப்படியே பிரியுதுங்க. அப்போ அது இந்திரா காங்கிரஸா தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் சில வேலைகள்லாம் பண்ணி மறுபடியும் அந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்னு அவங்க மாத்தினாங்க. இப்போ அந்த காங்கிரஸ் 2 காங்கிரஸா செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, அப்படிதான் சொல்லணும். ஒண்ணு காங்கிரஸ் ராகுல், இன்னொன்னு காங்கிரஸ் பிரியங்கா. நம்ம கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சில சமயங்கள்ல கட்சி கொள்கைகளுக்கு எதிராக சில கருத்துக்கள் சொல்லி இருந்தாருங்க. அந்த இவிஎம் மிஷின் ஹேக் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசியிருந்தாரு. அப்போ எனக்கு டவுட்டு, என்ன இவர் பார்ட்டியில் எனக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு. அப்புறம் தான் புரிஞ்சுது, அவர் இப்போ இந்த பிரியங்கா காங்கிரஸ் பக்கம் போறாரு போல இருக்கு. காங்கிரஸ்லேயே பல பேருக்கு தெரிஞ்சு போச்சுங்க, ராகுல் காந்தி அவர்களை நம்பினா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. பட் பிரியங்கா காந்தி அவர்களை நம்பினா வேலைக்கு ஆகுமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது, அது வேற விஷயம். பட் இவர் இல்லை, அதனால அவங்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்றது தான் இவங்களுடைய சாய்ஸா இருக்கு. இதுல கன்னியாகுமரி தொகுதியில பிரியங்கா காந்தி வத்ரா அவர்களுக்காக கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யறாரா? சரி, ஒரு வாரிசோட கஷ்டம் இன்னொரு வாரிசுக்கு தானே தெரியும், அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அடுத்த வேலைக்கு பாயசம் கொடுங்க அப்படின்ற மாதிரி. நாளைக்கே கட்சிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பம் ராகுல் காந்தி இனிமே சரி வராது, அவரை நம்பினா கட்சி முன்னேறாது அப்படின்னு நினைச்சு பிரியங்கா காந்தி அவர்களை தலைவராக்கினா, பாருங்க நான் தான் உங்களுக்காக விருப்பமனு தாக்கல் பண்ணேன் அப்படின்னு. எனக்கு யாராக இருந்தாலும் அப்பா பல உயர் பதவிகளை வைத்திருக்கிறார் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அதே மாதிரி அவருடைய அடியொற்றி நம்மளும் போகணும் அப்படின்ட்டு எல்லா மகனுக்கும் ஒரு ஆசை இருக்க தானே செய்யும். அதனால நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. பட்டு அந்த கனவு நினைவேறணும் அப்படின்னா கிரவுண்ட்ல வேலை செய்யணும், கட்சியில மட்டும் வேலை செஞ்சா போதாது. ஆனா இத்தனை காமெடியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போது ரொம்ப ஆத்திரத்தை ஊட்டக்கூடிய ஒரு செயல் என்ன அப்படின்னா, கிரேக்க தத்துவ ஞானி வைகோ அவர்கள் திமுக கூட்டணியில் 6 சீட்டு வாங்கினது. திமுகவை விட்டு வைகோ அவர்களை எதுக்காக வெளியேற்றினாங்க அப்படின்றது வைகோ அவர்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவரை கட்சியை விட்டு வெளியேற்றின உடனே அவருக்காக தீக்குளித்த தொண்டர்கள் எத்தனை பேர் அப்படின்ற பேராது அவருக்கு ஞாபகம் இருக்கா? அத்தனை பேரோட தியாகத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு இதே இன துரோகி கருணாநிதி அப்படின்னு பேசின வாயால, தமிழர்களுக்கு துரோகம் அளித்தது திமுக அப்படின்னு பேசின வாயால, கருணாநிதிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக ஸ்டாலின் அவர்கள் பின்னாடி நிக்கிறேன்னு வெக்கம் இல்லாம பேசி இன்னைக்கு கூட்டணியில போய் நிக்கிறாரு. இவரெல்லாம் ஒரு அரசியல் தலைவரா? ஆனா இவங்களை குறை சொல்லக்கூடாதுங்க. இவங்க இது மாதிரிதான் உணர்ச்சிகளை தூண்டி விடுற மாதிரி பேசுவாங்க, உசுப்பேத்தி விடுவாங்க. 4 பேர் தீ குளித்தி செத்தா உடனே இவங்களுடைய பாப்புலாரிட்டி மேல போகும் அப்படின்றது இவங்களோட நம்பிக்கை. ஆனா இவங்களை நம்பி இவங்க பின்னாடி போறோம் பாருங்க, நம்மளதான் எதுல ஒண்ணா அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கூட்டணி வச்சுட்டு அதுல சீட்டு வாங்கி போட்டிக்கிறதுக்கு பதிலா அரசியலை விட்டே ஒதுங்கி போலாம் வைகோ அவர்கள். அவருக்கு என்ன தகுதி இருக்கு இனிமே அரசியலை பத்தி பேசுறது? நிஜமாவே ரொம்பவே வருத்தப்பட வைத்த விஷயம் அது. இவரெல்லாம் ஒரு அரசியல்வாதின்னு நாமளும் இங்க மரியாதை கொடுத்து வச்சிருக்கோம். இவருக்கு நாஞ்சில் சம்பத்தே பரவாயில்ல போல இருக்கு. எதுவாக இருந்தாலும் ஓப்பனா ஒத்துக்கிறாரு, அவரு துப்பினா தொடச்சிட்டு போயிருவோம் அப்படின்னு. ஆனா இவர் போடுற வேஷம் இருக்கு பாருங்க. ஆனா இந்த வேஷதாரிகளுக்கு தான் அரசியல்ல வாழ்வு. அதுக்கு காரணம் நாம போடுற ஓட்டு. அப்போ என்று சொல் நாமளே துப்பிட்டு தொடச்சிட்டு போக வேண்டியதான், வேற என்ன பண்றது? மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.